நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா மஹேந்திரா 515DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், கல்டிவேட்டர், டிப்பர், விவசாய உபகரணம் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா 515DI மாடல் பார்த்திங்கன்னா 2010 மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா 515 பூமிபுத்ரா வண்டிங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரு 50% இருக்குங்க ஆவரேஜாக. மற்றபடி வண்டியில் வந்து இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா பம்பர் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. மற்றபடி வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, டிப்பர், ட்ராலி எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டி மட்டும் தாங்க கொடுத்துட்டா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு 5,000 10,000 என்ன பண்ணி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணி டேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இந்த 515 பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங்க, சாதா பிரேக் தாங்க. இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.